வெல்கம் டு சாராவின் சமையல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது காரா சேவு. ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லைன்னா நம்ம டக்குன்னு எடுத்து வீட்டில் செஞ்சிடலாம். எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வீட்டில் கிடைக்கிறது தான். நல்லா டேஸ்டியாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக நம்ம பண்ணி சாப்பிட்லாம். சுட சுட 200 கிராம் அரிசி மாவு, 100 கிராம் கடலை மாவு, ரெண்டையும் நல்லா சளிச்சு எடுத்துடணும். அரிசி மாவு வறுத்த மாவு தான். ரெண்டையும் நல்லா ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா 2 மாவு கலந்தோன்னே அரை ஸ்பூன் உப்பு போட்டு சீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகா அப்படி நம்ம காரத்துக்கு கேட்ப ஒரு ஸ்பூன் போடலாம், அரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ரொம்ப காரமாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போடலாம். பெருங்காயப்பொடி ஒரு அரை ஸ்பூன். கலரை லேசாக தண்ணி விட்டு கரைச்சி அதில் போட்டுடணும். கலரு தேவைன்னா போடலாம், ஆப்ஷன் தான். சோடா மாவு, உப்பு, பெருங்காயம் அரை ஸ்பூன், ஆச்சி பெருங்காயப்பொடி அரை ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கிறோம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்து வச்சுக்கிறோம். லேசாக எண்ணெயை சூடு காட்டி அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெயை ஊற்றிட்டு சட்டியை காய வச்சு டைரெக்டாக அப்படியே முறுக்கு உரல் வச்சு புரிஞ்சிட வேண்டியதான். சுவையான காராச்சேவு ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.